இதுதான் என்னோட ஃபேவரட் பெட்டு பைத்தான். பிஜி மக்காவ் சூப்பராக பேசுங்க. அக்கா அக்காவா. மேலே ஒரு மொரட்டு இகுவானா இருக்குது. நமக்கு தான் வந்து இது இகுவானா, வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ஓனான். அரக்கோணம் டு மேட்டுப்பாளையம் கிட்டத்தட்ட 428 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா, மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற கூக்கிலேண்ட் பேட்ஸ் பார்க் அங்கே தான் போக போகிறோம். இந்த பார்க் வந்து கரெக்டாக ஊட்டி மலையடி வாரத்தில் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகும்போது லெஃப்ட் சைடில் வரும். நம்ம ரைட் சைட்லேயே பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தோன்னா நீங்களும் என்ன மாதிரி இதே மாதிரி தான் ஊட்டி மலை மேலே ஏறிடுவீங்க. நாங்கள் வழி தெரியாமல் ஊட்டி மலை மேலே ஏறி அங்கே போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு மறுபடியும் தான் கீழே இறங்கி வந்தோம். இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸை பார்த்தோன்னே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப சின்ன ஸ்பேஸாக இருந்தது. 200 என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா, அண்ணி, அகிலேஷ், அப்புறமா இது நான். உள்ளே வந்து பார்த்தா ஷெட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து சன் கார்னர் தான் நிறையா இருக்குது. எல்லாருக்கும் கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் கொடுத்தாங்க. அதுவும் வெறும் 4 பல்லு தான் இருந்தது. இந்த நேரத்தில் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். பல் உள்ள பறவை எது? தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பார்க்கில் கிட்டத்தட்ட நம்ம சன்கானர் கூட மட்டும்தான் நல்லா க்ளோஸாக விளாட முடியும். வேறு எந்த ஒரு பேர்டையுமே தொடவும் முடியாது, விளாடவும் முடியாது. எந்த ஒரு பெட்டுமே அப்படி தான் இருந்தது இந்த பார்க்கு. 4 மாதமாக பேட்ஸே வளர்க்காமல் இருந்தேன். ரொம்ப நாள் கழித்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எங்கே போனாலும் இவங்க தொல்லை தாங்க முடியலடா. இது என்ன பேர்டுன்னு தெரியல, ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து கோல்டன் பேஷண்ட். இது வந்து ரெட் லாரி, சிங்கிள் பீஸ் 50,000 வரும். இப்போ வந்து 2வது ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து ஃபுல்லாக லாரி கீட்டு வெரைட்டிஸ், அதுக்கப்புறமா வந்து கின்னி பிக்கு இதுதான் இருக்குது. எதுக்காக இந்த ரெண்டையும் பிரித்து வச்சுருக்காங்கன்னா, இந்த லாரி கீட் வந்து சீட் மிக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட் கார்னு இதெல்லாம் வந்து சாப்பிடாது. இது வந்து வாட்டர் மெலனு, ஆப்பிள் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிடும். அதுக்கப்புறம் நிறையா ஜூஸ் குடிக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக விடும்போது ஃபுட்டு கொடுக்குற இடத்துல நிறையா கிளாஸ் நடக்கும். அப்படிங்கிறதுனால வந்து இதெல்லாம் தனியாக தான், எல்லா பார்க்லேயுமே வந்து இதை தனியாக தான் பிரித்து வச்சுருப்பாங்க. இது அதுக்கு அடுத்த ரூமு. இங்கே ஃபுல்லாக ஸ்மால் கன்வீர்ஸ் தான் இருக்குது. இது அதுக்கு அடுத்த ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லவ்வர்ஸ் தான் இருக்கிறாங்க. நமக்கும் அதுக்கும் அலர்ஜி. நம்ம போயிடலாம். இது வந்து கோல்டன் பேஷண்ட்டு. இப்போ வந்து அதுக்கு அடுத்த ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே ஃபுல்லாக வந்து பைத்தான்ஸு, ஹாம்ஸ்டர்ஸு இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் வந்து எனக்கு ரொம்ப டிஸப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஏன்னா வந்து இந்த பைத்தானில் வந்து மொத்தம் 3 பைத்தான் தான் இருந்தது. அதில் 1 மட்டும் தான் நம்மளை வந்து எடுக்க விடுவாங்க. அதுவும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ட்டாங்க. 200 வந்து நம்ம டிக்கெட் ஃபேர் வந்து 200 வாங்கியிருந்தாங்க. இது வந்து நம்ம ஒன்றுக்கும் மறுபடியும் நம்ம வந்து 200 பே பண்ணால் மட்டும்தான் இதை நம்ம வந்து கையில் எடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதுவும் வந்து கழுத்தில் கூட போடக்கூடாதான், நம்ம கையில் மட்டும் தான் வச்சுருக்கணுமா. பைத்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்தால் மட்டும்தான் அது அழகாக இருக்கும். சும்மா கையில் மட்டும் வைக்கிறதுக்கு 200 அப்படிங்கிறது வேஸ்ட்டு. இங்கே வரதுக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அதில் வந்து இகுவானாவை வந்து ஒருத்தர் கையில் எடுத்து வச்சுருந்தாரு. அதை வந்து பிடிக்கும்போது அவங்க கையை வந்து கிழிச்சு ரத்தம் ரொம்ப வந்துருச்சு. அவர் பாவம் ஒன்றுக்கும் 200 எக்ஸ்ட்ரா பே பண்ணி எல்லா பெட்டையுமே வந்து கையில் எடுத்து வச்சு வீடியோ போட்டிருந்தாரு. ஆனால் அப்படி வீடியோ போட்டால் அவருக்கு வியூஸே போகலை. அவர் வந்து இந்த ஒரு வார்த்தையை அவர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருந்திருக்கணும். எக்ஸ்ட்ரா எல்லாத்துக்குமே பாலம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் நாளாக போயிருக்கவே மாட்டேன் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க அப்படின்னா. ஏன்னா நான் ஏலகிரிலாம் போகும்போது 200 தான் பே பண்ணேன். அங்கே வந்து எல்லா பேடையுமே நான் கையில் வச்சு விளையாண்டேன். மக்காவை வச்சேன், அதுக்கப்புறம் கிரே பேரட்லேருந்து எல்லாமே வச்சேன். இங்கே வந்து மக்காவை நம்ம கையில் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 200 பே பண்ணணும். கிரே பேரட்டு நம்ம கையில் எடுக்கணும், அதுக்கு ஒரு 200 பே பண்ணணும். இப்படி எல்லாமே ஹை வெரைட்டி வந்து ஒவ்வொரு பெட்டுக்குமே நம்ம தனித்தனியாக வந்து 200 பே பண்ணோம். இப்போ இந்த பைத்தான்லேயுமே வந்து 3 பைத்தானையுமே நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம டோட்டலாக 600 பே பண்ணால் மட்டும்தான் 3 பைத்தானையுமே வந்து நம்ம கையில் எடுக்க முடியும். இது வந்து ப்ளூ அண்ட் கோல்டு மக்காவோ. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பேர்டு. இதில் வந்து ஒரு பேரட் வாங்கணும் அப்படின்னாலே மினிமம் 1.5 lakhs ஆகும். ஆனால் இது கண்டிப்பாக 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஏன்னா இது வந்து சைஸே ரொம்ப பெருசாக இருக்கும். அது போக ரொம்ப ஈஸியாகவே பேச ஆரம்பிச்சிடும். இங்கே இருந்த ஒரு பேரட் வந்து பேசுகிற வீடியோவை நான் போடுறேன் பாருங்கள். ஹாய் அக்கா சொல்லிச்சோ. அக்கா அக்காவா அக்கா. இது வந்து சிரியன் ஹாம்ஸ்டர். கோயம்புத்தூரில் 1300 பேர். ஆனால் என்கிட்ட வந்து வெறும் 100 தான் ஒரு பீஸு. இது வந்து பியர்டு டிராகன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து முள்ளம்பன்றி வகையில் சேர்ந்தது. ஆனால் அது பேர் எனக்கு மறந்து விட்டது. இது வந்து அப்படியே பெருச்சாளி மாதிரியே இருக்குது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் டவ். மின்னல் வேகத்தில் அங்கேயும் இங்கேயுமா பறந்துக்கிட்டே இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக பள்ளம் தோண்டி அதில் வந்து படுத்து இருந்தது. கேட்டதுக்கு அங்கே உள்ள ஸ்டாஃப் என்ன சொன்னாங்கன்னா அது முட்டை விட போகுது, அதனால் கூடு கட்டுறதுக்காக அந்த மாதிரி பண்ணுது அப்படின்னாங்க.
ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டு உலகத்திலே அதிகமாக மிமிக்ரி பண்ணக்கூடிய திறன் கொண்டது வந்து இந்த கிரே பேரட்டு. ஆனால் நாங்கள் போனதுலேருந்து வர்ற வரைக்கும் இது எந்த ஒரு சவுண்டுமே கொடுக்கல. இது பேசுமான்னு தெரியல, ஆனால் நியாயப்படி மக்காவை விட இவன் தான் வந்து அதிகமாக மிமிக்ரி பண்ண வேண்டியது. இது வந்து என்ன பெட்டுன்னு தெரியல, இந்த மரநாய் சொல்லுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. சேம் அதே மாதிரி பயங்கர ஸ்மெல்லு வேறு அடிச்சுது. அவ்வளோதான், இத்துடன் பேட்ஸ் பார்க் பயணம் நிறைவடைகிறது. நீங்கள் ஒரு பேட்ஸ் லவராக இருந்தீங்கன்னா, அதுவும் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸை விசிட் பண்ணுங்கள். ஆனால் என்ன மாதிரி மெனக்கெட்டு 400-500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வரதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு பார்க்கை பார்த்துக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.